வாங்க நான் உங்க தோழி பிரியா ரமேஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். ஃப்ரிட்ஜை நான் எப்படி எங்க வீட்டுல அழகா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு தகுந்த மாதிரி வச்சிருந்தாலே அது அழகா தானே இருக்கும். ஸோ என்னென்னலாம் அடுக்கி வச்சிருக்கேன் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜுக்கு வெளியில இந்த வீட்டுல பொருட்கள்லாம் ஒட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இது எங்க வாங்கினேன், அதுக்கப்புறம் மேல இருக்கிற பேஸ்கெட்டோட லிங்க், அப்புறம் சைட்ல கூட வச்சிருக்கேன். அது எல்லாமே டீட்டெயிலாக தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர், ரைட் சைடில் தான் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறது. முதல்ல அதை பார்த்துருவோம் நம்ம, அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த சைடில் ஓவரால் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே காட்டிடுறேன். அதுக்கப்புறமாக்கி நம்ம ஒரு செல்ஃபில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் வந்து இந்த செல்ஃபில் வந்து 2 வந்து மஷ்ரூம் வச்சுருக்கேன் இது மாதிரி. ஸோ இன்றைக்கி சமைக்க வேண்டியதை தூக்கி மேலே வச்சுட்டேன். நேற்று தான் நான் வந்து போத்தீஸ் போனேன், அதனால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து வாழைத்தண்டு இருக்குது. இன்றைக்கி சமைக்க வேண்டியதை தூக்கி மேலே வச்சாச்சு. இந்த பாக்ஸுக்குள்ளேலாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பீட்ரூட் இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு கத்திரிக்காய் இருக்குது. இதுலேயும் சவு பின்னாடி வந்து பர்பிள் கலரில் இருக்கும்னா அந்த கத்திரிக்காய், 2 விதமான கத்திரிக்காய் தனித்தனியாக வச்சுருக்கேன் நான். அப்புறம் இதில் கொஞ்சம் ப்ரெட்டு இருக்குது. கீழே வந்து எக்கு வாங்கியிருக்கணும், இந்த வாட்டி வாங்கலை. ஏதோ பறவை காய்ச்சலாம் வருது, அதனால் முட்டையெல்லாம் வேணான்னு சொன்னதுனால நான் வாங்கலை. அதுக்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவரைக்காய் இருக்குது. இதில் வந்து ஃப்ரெஞ்சு பீன்ஸ் சொல்லுவோம்ல அது இருக்குது இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாஸ்டல்னு சொல்லிட்டு இருக்கேன். இது இருக்கும் மஷ்ரூம் மாதிரி ஒரு டைப், இது ஃப்ளவர் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் நான் வாங்கியிருக்கேன் நான். இது வந்து ஒரு 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன் நான் செய்யலாம் அப்படின்ட்டு. சப்பாத்திக்கு நம்ம டெய்லி அதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் மஷ்ரூம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கார்ன் வச்சுருக்கேன். அப்புறம் பேபி கார்ன் வந்து பஜ்ஜெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நிறைய கலர் ரெசிபிஸ் சேனலில் வந்து நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே காலிங் பெல் அடிச்சாச்சு. ஸோ இதில் என்ன சொன்ன நினைக்கிறேன், இதில் புடலங்காய் இருக்குது, இதில் வந்து கேரட் இருக்குது. ஓகேவா. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்ட்ஸ், தயிர் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்கலாம்னு நினைக்கிறேன் ட்ராயர்ஸை. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா இப்போ இங்கேருந்து தெரியும், இந்த கடைசியாக இருக்குல்ல இந்த ரேக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பட்ரு, சீஸு அது மாதிரி உள்ள ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதில் அன்சால்டட் பட்டர் வந்து கேக்குக்கெலாம் தேவைப்படும் அப்படின்னு. இதில் வந்து கிரேப்ஸ் இருக்குது இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேர்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் மில்க் வந்து ஒரு 3 பாக்ஸு இதில் இருக்குது. இந்த ட்ரேல அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்க என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு பீன்ஸ் வந்து அதில் வச்சுருந்தோமா, அதில் வந்து ஃப்ரெஞ்சு பீன்ஸ் இருக்கா. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் வந்து வச்சுருக்கேன். இதில் கீரை இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுனால பார்வைக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஆவாரம்பூ, இது இந்த ரசமும் அந்த முடக்கத்தான் தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கலர் ரெசிபிஸ் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவையானங்க அதையும் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நான் வந்து ஒரு அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். காலையில் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் தேடணும்னா இந்த பாக்ஸை தூக்கிட்டு போயிட்டோம்னா கிடுன்னு எல்லாத்தையும் நம்ம சமைச்சலாம். அதுக்காக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் நான். இதில் வந்து பார்ட்டிஷனாக கிடைக்கிது, பட் நான் இந்த மாதிரி பாட்டில் ஏர்டைட் பாட்டில் மாரி வச்சு அதுக்குள்ளே நான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுமாரி குட்டி குட்டி பாட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பக்கம் பார்த்து அப்படியே டிரான்ஸ்பரண்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. என்னோட ஃபேவரட் கலர் என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ப்ளூ கலர். அதனால் இதே கலர்ஸ் வாங்கிட்டேன். சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கட்டும், இதுக்கு கீழே அளவு எடுத்துகிட்டு தான் போய் வாங்கினேன் தனித்தனியாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குது, இதில் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதினா இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாதிரி கவருக்குள்ளே அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இதுக்குள்ளே வச்சுருக்கேன். காலையில் இதை தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக என்னென்னதுக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். எனக்காவது மழை காலம் நம்மளால் போய் கருவேப்பிலையெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா அன்றைக்கி நம்ம இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம், அதுக்காக இதில் இருக்குது. இப்போ இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். அதுக்கு அடுத்தது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக ஹேண்டிலுமே இருக்கா, நமக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதோட சீட்டு வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன், நான் வந்ததுக்கப்புறம் அதை காட்டுறேன் நான்.
அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தாராளமாக வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதை ஒரே இடத்துல வைக்காம இதுமாரி பிரித்து வச்சுருக்கேன். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாட்டில் இதே மாதிரி இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா எடுத்து இதில் வச்சுருக்கேன் நான். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி வந்து இதில் வச்சுருக்கேன் நான். 1.5 கிலோ கிட்டத்தட்ட தக்காளி இருக்குது இதில். இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிகப்பு முள்ளங்கி வந்து இதுக்குள்ள இருக்குது. முள்ளங்கி வந்து நம்ம சமையல் அடிக்கடி சாப்பிடலாம். இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் எதுவும் வராம இருக்கிறதுக்காக. அது முக்கியமா பாத்தீங்கன்னா ஜென்ஸ் சாப்பிடணுங்கிறாங்க. அந்த ஸ்டோன்லாம் வராம, கிட்னி ஸ்டோன்லாம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வராம இருக்கிறதுக்காக. அவ்வளவுதான் இதுல இருக்குது. அதுக்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவு வந்து நான் நேற்று அரைக்கல, அதனால மாவு வரும்போது போத்தீஸ்ல வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட பேக்கெட்டை பிரித்து இது மாதிரி 2 டப்பா இருக்குது, 2ம் வைக்கணும், இதுக்குள்ளே தான் வைக்கணும். எல்லாரும் இதில் வந்து வெஜிடபிள்ஸ் தான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே கண்ணில் படுற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாமே இதுமாரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நாளைக்கு இங்கே இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எடுக்கிற மாதிரி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மாவு இருக்குது. அது தவிர என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் புதினாவும் கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமாக்கி நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி கருணக்கிழங்கு, பூசணிக்காய், அப்புறம் வந்து கோஸ் இருக்குது அதுக்குள்ளே, அதெல்லாம் கொஞ்சம் அதில் வச்சுருக்கேன். அதுக்கு அடியில் இருக்கிற ட்ரேல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ட்ரே. நான் வந்து இப்போ நிறைய நெல்லிக்காவும் எலுமிச்சை பழமும் போட்டுக்கேன். டெய்லி நம்ம ஜூஸ்லாம் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் தான் அதில் வச்சுருக்கேன். இப்போ வந்து சம்மர்னா நிறைய அதில் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கும் அதில். இப்போ வந்து சைடில் இருக்கிறதுலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்லாம் இருக்குது. அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமுல் பட்டர் அது உள்ளது. அப்புறம் ஜாம் இதெல்லாம் வைக்கிற மாதிரி உள்ளது. இதில் கொஞ்சம் சில்னஸாக வைக்கிறதுக்காக மேலே இது மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஜாமெல்லாம் இருக்குது. இதில் வந்து அமுல் பவுட்ரு வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்தயக்கீரை அந்த பவுட்ரு, கஸ்தூரி மெத்தி, அதுக்கப்புறம் இந்த மசாலா ஜாமா எவரெஸ்ட்டில் உள்ள மசாலா ஜாமா எல்லாமே இதில் இருக்குது. ட்ரை மேங்கோ அதுமாரி உள்ளது. அப்புறம் பிக்கிள் இருக்குது. பிக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் ஐஎஸ் பிக்கிள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த மாதிரி. ஸோ எல்லாமே சின்ன சின்னதாக பாட்டிலில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுமாரி மசாலா ஜாமான் தான் இருக்கும். எல்லாமே எவரெஸ்ட்டில் தான். நார்த் இந்தியன் டிஷ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த ஊரில் என்ன நல்லா இருக்கோ ஃபேமஸாக பவுட்ரு, அந்த பவுடர்லாம் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு வரும். அதுக்காக தான் இது. ஒயிட் பெப்பர் இருக்குது நூடுல்ஸ்க்காக. அப்புறம் ட்ரை ஜிஞ்சர் இருக்குது. இந்த பவுடர்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி மசாலா ஜாமாக்கு பானிபூரி மசாலா செய்யறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ரெசிபிஸ் சேனலில் வீடியோ வந்து பானிபூரி மசாலா எப்படி செய்யறது போகிறதுன்னு, அந்த பூரி கூட கொல்கப்பான்னு சொல்லுவோம்ல அது கூட நான் போட்டிருக்கேன். இதுலேயும் 2ல் பூண்டு ஊறுகாய் ஒன்று இருக்குது. அப்புறம் வெஜிடபிள்ஸ்னு வருஷன் இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கு. இது வந்து எனக்கு கேர்லிக் பிடிக்கும்னு சொல்லிட்டு கேர்லிக் இருக்குது அதில். அதுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஸ்லாம் இருக்குது. அப்புறம் ஜாம் இருக்குது இதில். இந்த மாதிரி வந்து செஸ்வான் சட்னி அது, அப்புறம் பாஸ்தா சாஸு, அதுக்கப்புறம் அது மாதிரி உள்ளது வினிகர் இருக்குது அது. அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஸா டாப்பிங்லாம் வாங்கி வச்சுருக்கு வருஷம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் சில்லி சாஸ் இருக்குது. அவ்வளோதான் இருக்குது இதில். இந்த சைடெலாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம லெஃப்ட் சைட் பார்க்கலாம். நான் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்குன்னு. ஸோ லைட்டெல்லாம் எரியும் இதில் காட்டுறேன் நான். இந்த மாதிரி லைட்டாக எரியும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி ரொம்ப நேரம் வைக்கிறதுனால நான் லைட்டை வந்து ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே காட்டிடுறேன் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு அப்படியே பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இதுவும் சொல்கிறேன் நான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீசர். இது இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வச்சுருக்கேன் ஐஸ்கிரீம் வச்சுருக்கிறதுக்கு. அப்புறம் அந்த மீனெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, மீன் இறால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ளே வைக்கிறதுக்காக. இந்த பாக்ஸில் எம்டி பாக்ஸ் தான், அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த பாக்ஸ் அப்படியே தான் இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி எம்டியாக 2 பாக்ஸ் விட்டுருக்கேன். ஏதாவது ஸ்பைசஸ் ஏதாவது வாங்குகிற ஃபியூச்சரில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த 2 பாக்ஸஸ் இருக்குது. இதில் பேக்கரி ஐட்டம் ஒன்றாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தது இது எல்லாமே பேக்கரி ஐட்டம் இந்த மாதிரி செரி இதெல்லாம் உள்ளதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இந்த ட்ராயரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுமாரி ஸ்பைசஸ்லாம் வச்சுருக்கேன் அதில். அது தவிர வேறு எதுவும் உள்ளதில். அதுக்கு கீழே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல்லாம் இருக்குல்ல, கத்திரி வத்தல், இதெல்லாம் இந்தமாரி கவர்க்குள்ளே இருக்குது. அடுத்தது இந்த சைடில் இருக்கிற இந்த மாதிரி இருக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ராக்கி நம்ம வந்து தண்ணியில் இல்லை சாப்பாட்டில் கூட கலந்து சாப்பிட்லாம். இப்போ முடி உதிர்வு அதிகமாக இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். இதோடது கூட ஊற வச்சு கூட அரைச்சி தள்ள போட்டுக்கலாம். இந்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து என் பொண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வத்தல் போட்டு கொடுத்துருக்காப்புல மாமி. இதில் கத்திரி வத்தல் இருக்கிறதுக்குள்ள.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாவு பிரிச்சது இருக்குது. இடியாப்பம் கூட எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது கூட வீடியோ போட்டிருக்கேன் கலர் ரெசிபீஸில். அப்புறம் ஸ்டோன் ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருமாலாம் பண்ணுறோம் இல்லையா, பரோட்டா குருமாலாம் அதுக்கு தேவை. அப்புறம் பொட்டுக்கடலை பிரித்தது எல்லாமே நான் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் சீரக சம்பா அரிசி இருக்குது இதுக்குள்ளே, இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் இதில் இருக்கிறது எல்லாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா ஃப்ரூட்லாம் வச்சுக்கணும் அந்த பேஸ்கெட்டு. இதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இது அந்தமாரி 2 இது இருக்குது. ஏன்னா வெயில் காலம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சாப்பாட்டோட ஃப்ரூட்ஸ் தான் நிறைய சாப்பிடுவோம். ஸோ அதனால் ஃப்ரூட்ஸு அந்த பேஸ்கெட் இதெல்லாம் தூக்கி மேலே எடுத்து இது மாதிரி வச்சுருக்கேன் நான். அடுத்தது இது பார்க்கலாம். இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்குது மீல் பிளானர். ஒரு வாரத்துக்கு என்னென்ன நாள், இப்போ சண்டே மண்டேலேருந்து எல்லாமே பிளான் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய இருக்குது. பட் எனக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோன்னா இதுக்கு ஒரு 4 பேனா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க இதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டஸ்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கலர் கலராக நம்ம எழுதிக்கலாம். அதில் இந்த ரிமைண்டர்ஸில் வந்து நீங்கள் முக்கியமானது வேறு கூட எழுதிக்கலாம். பட் நான் என்ன செஞ்சுருக்கேன் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் இந்தமாரி நோட்ஸ் மாரி எழுதிடுவேன். நீங்கள் ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க. நான் ஒரு ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், நல்லா கிட்டுன்னு தான் எழுதுவேன். இதெல்லாம் ரொம்ப அழகாக எழுதி நீட் அண்ட் குட்டெல்லாம் வாங்கியிருக்கேன். ஒரு பொண்ணு சொன்னால் ரொம்ப அழகாக எழுதுறவங்க தலையெழுத்து நல்லா இருக்காது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிறுக்கி எழுதி இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுதுறதுனால இப்படி இருக்கும் என்னோட லெட்டர். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் எழுதி வச்சுருப்பேன்ப்பா. இதெல்லாம் எழுதி வச்சுட்டோன்னா ஓகே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம இருக்குது ஓகே அப்படின்னு நம்ம வந்து என்னென்ன இருக்குது முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிவிடுவேன். நான் ஓகே இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு எல்லாமே எழுதிப்பேன். ஸோ நம்ம அழைச்சிக்கிறதுக்கு இங்கே இருக்குது. பிளானர்லாம் இனிமேல் தான் நான் எழுதணும் என்னென்ன நாளைக்கு என்னென்ன சாப்பாடு. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான், வெள்ளிக்கிழமையும் சாம்பார் தான் இருக்கும். இங்கே இருக்குது டியூஸ்டே, இங்கே இருக்குது, எஸ் இங்கே இருக்குது சாம்பார். இது ரெண்டும் அப்படியே சாம்பார். இது மற்ற நாள் அப்படியே தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரிமைண்டர், இப்போ கீப் அண்ட் காம் மேக் லிஸ்ட் இது மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் பென்சில் எழுதிக்கிட்டு என்னென்ன வேணுமோ இது மாதிரி எடுத்து பிரிச்சும் கொடுக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல இதை வந்து நான் இந்த சைடு தான் ஒட்டியிருந்தேன். எனக்கு எழுதும் போது டிஸ்டர்ப் ஆகுது இந்த இடத்துல அப்படின்னு நான் தூக்கிட்டு வந்து இங்கே ஒட்டி வச்சுட்டேன். இந்த கெட்டெல்லாம் என்னோட கார்டன், குட்டி மினி கார்டன் நல்லா இருக்கா. அதுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸு, டோனட் அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. இது நல்லா இருந்தது அப்படின்னு வாங்கினேன். நான் பார்க்குறேன் இதுலலாம் லிங்க் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது இது. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுதான் இருக்குது. ஸோ ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நம்மளோட ஃப்ரிட்ஜு தானே ஏனோ தானோ நம்ம வச்சுக்காமல் இந்த மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக ஓட்டும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாவும் இருக்கும் பார்க்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி ரேக்கு மாதிரிப்பா, இந்த மாதிரி ரேக் இருக்குது. ஸோ அது வந்து இதில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன் நான். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கனமான ஒரு பொருளை மாட்டிங்க அப்படின்னா இது 2 செட்டாக இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு செட்டு, அதுக்கு கீழே மாட்டிருக்கு இன்னொரு கொக்கி மாதிரி மாட்டி தான் இது இருக்குது. இது ஒரே பொருளில் 2 இருக்குது. இந்த மாதிரி நம்ம மாட்டிக்கலாம். இதில் என்னென்னா ரொம்ப கிளாஸ் பாட்டில்ஸ் அதெல்லாம் வைக்காதீங்க. அந்த மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கிறது, பிளாஸ்டிக் பாட்டில்னா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணாலும் அவங்க காட்டியிருக்காங்க. இது டக்குன்னு அவுந்துச்சுன்னா அப்படியே எல்லாமே போயிடும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் பேப்பர், இது வந்து அடுப்புக்காக மேலே தூக்கி சுருட்டி வச்சுருக்கேன். அடுத்ததும் ஃபாயில் பேப்பர், அலுமினியம் ஃபாயில் பேப்பர். அப்புறம் வந்து பட்ஷீட் பேப்பர் வந்து வச்சுக்கோம், பேராசமெட் பேப்பர் வச்சுருக்கோம்ல கேக்கெல்லாம் பேக் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாத், இது கிச்சன் டவல், இது இதுலேயே மாட்டி வச்சுருக்கேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போத்தீஸ்லேயும் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. உங்களுக்கு ரோல் பண்ணோன்னா இதில் டிஷ்யூ பேப்பரும் போட்டுக்கலாம், அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். அப்புறம் நான் இங்கே தான் சொன்னேன், இங்கெல்லாம் சின்ன பாட்டிலாக நீங்கள் வச்சுக்கலாம். மசாலா ஜாமான் ஏதாவது வைக்கணும், இப்போ ஊறுகாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாம். ஊறுகாங்கிறது நான் எப்போயாவது ரேராக சாப்பிட்றனால கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுட்டேன்ப்பா. அதுக்கப்புறம் வருஷனுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஒன்று போட்டேன் இல்லையா, அதுக்கு ஒரு ஃப்ரீ கிடச்சிச்சுலாம் மாஸ்க் அதில் வச்சுருக்கேன். பின்னாடிலாம் அதோட மாஸ்க்கெல்லாம் இருக்குது. ஒரு 3-4 மாஸ்க்கு ஒரே மாஸ்க்கை போட்டு டெய்லி போகக்கூடாது, அது வாஷ் பண்ணி போடுறதுனால இந்த இடத்துல மாட்டிப்பேன், ஏன்னா டக்கு நான் மறக்கக்கூடாதுன்ட்டு. அப்புறம் இது வந்து என்னோட பேக், இது இந்த என்னோட ஹஸ்பண்ட் தான் கிஃப்டாக தந்தாங்க பெங்களூர் போகும்போது செல்ஃபோன்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு. அப்புறம் ஒரு ஹெட் பேண்ட் மாட்டி விட்டுருக்கேன், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் பெருசாலாம் எதுவும் மாட்டி விடல. இங்கே இருக்கிற பொருளோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவையானங்க அதையும் பாருங்கள். முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில்
அதில் இந்த ரெஃபரன்ஸ் பண்ணி செட் பண்ணிக்கிறது, சூப்பர் ரெஃப்ரிஜரேட்டர், அதுமாதிரி ஃப்ரீசர், இதெல்லாம் இந்த பக்கம் லெஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த டெம்பரேச்சர் கூட்டி குறைச்சி நம்ம இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த முக்கியமான வேலையை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்வாப்பில், அதனால் அவங்கள்ட்ட விட்டாச்சு. இப்போ இந்த இதில் டெம்பரேச்சர்ஸில் தான் இது இருக்குது. இதை சொல்ல நான் மறந்துட்டேன், முக்கியமானது அதான். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோ உங்களுக்கு காட்டாச்சு. ஓப்பன் பண்ண பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு மேலேந்து பார்த்துலாம். பார்க்க இப்படி தான் இருக்கும் இந்த ஃப்ரிட்ஜு. கிட்டத்தட்ட அலமாரி மாதிரி இருக்கும். இதில் நிறைய டைப்பு மாடல்லாம் வந்து தமிழ் ட்ராவலர் பிரியா ரமேஷில் கூட உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த மாடல் இப்போ கிடைக்குதா அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியலது. இது வாங்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 to 4 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எல்லா பொருளும் இதில் வச்சுட்டேன். ஸோ பேண்ட்ரியில் நமக்கு கிச்சனில் ஜாமான் பருப்பெல்லாம் வாங்கணும் நம்ம அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாங்கினா நம்ம லெஃப்ட் சைடில் அதுமாரி நம்ம அது ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச ப்ளூ கலருங்கிறனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ பார்க்கவும் நீட்டாக நிறைய பொருளை கொண்டு வந்து டம்ப் பண்ணாலும் நமக்கு வந்து பொருளை எடுக்கிறதுக்கு அதை வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நமக்கு தகுந்த மாதிரி இப்போ எனக்கு தகுந்த மாதிரி என்னோடய மைண்ட் செட்டிங் இப்படி தான் எனக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இப்படி எடுத்தால் தான் ஈஸியாக என்னால் மெயின்டைன் பண்ணி எடுக்க முடியும். இப்போ நிறைய குப்பையெல்லாம் சேராது, அதாவது சின்ன சின்ன கருவேப்பிலை இதெல்லாம் தூள் இதெல்லாம் விழுந்துட்டோ இல்லை அங்கங்கே பொருளெல்லாம் காய்கறிலாம் இருக்காது. நெட் பேக்கை வந்து நான் வந்து நிறுத்திட்டு இந்த பாக்ஸ்லாம் நல்லா சூப்பராக ஆர்கனைஸ். இதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ்லாம் என்னோடய கிராஃப்ட் ஐட்டத்துக்காக வாங்கியிருந்தேன். இந்த பச்சை கலரில் மூடி போட்டிருக்குல்லப்பா, இந்த இதெல்லாம் அதில் தான் இருந்தது. இதெல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த கீழே இருக்கிற அந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, இது வந்து நான் போத்தீஸில் தான் வாங்கியிருந்தேன். இது ஸோ அதெல்லாம் வந்து நான் சேனல்லையே போட்டிருக்கேன் இந்த பொருள் இங்கெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. மற்றதெல்லாம் ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்ட். இப்போ இந்த இதுமாரி இருக்க பாருங்கள், ஹேண்டிலோடு இருக்கலாம். நான் வந்து ஆன்லைனில் 2 3 4 வாங்கினோம்னா இந்த டீல் ஆஃபர்லாம் இருந்தது. அது எல்லா லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், தேவையானங்க அதையும் பாருங்கள். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கும் தயிர் வைக்கிறதுக்கும் மட்டும் தான் நம்ம ஃப்ரிட்ஜை நிறைய யூஸ் பண்ணோம். இப்போ வந்து நிறைய பொருள் இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி திங்ஸ்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நமக்கு ரெஃப்ரிஜரேட்டர் தேவைப்படுது. இதுமாரி சைட் பை சைட் டோர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காய்கறிகள்லாம் ஸ்டோர் பண்ணலாம். இன்னொரு பக்கம் நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணணும், அதாவது பருப்பு இதெல்லாம் வந்து வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும். இதாவது கிச்சனில் வந்து உங்களுக்கு பேண்ட்ரிலாம் இல்லை, நிறைய திங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ண முடியாது, பருப்பெல்லாம் அப்படிலாம் வச்சா வீணாக போயிடும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இது வாங்கலாம். இது வந்து வீடியோகான வருது. இது வாங்கி ஒரு 3 to 4 இயர்ஸ் ஆகுது. இந்த மாடல் இப்போ இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியோட பிராண்டு தான் இருக்குது. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த கம்பெனி, அதனால இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் டேபிள்லாம் போடுறோம், மெனு மீல்ஸ்லாம் போடுறோம், பிளானர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே மறக்காது. காய்கறிலாம் நீட்டாக அழகாக அது எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாளைக்கு நல்லா பிளான் பண்ணணும். நான் நீங்கள் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் பிளானரை வந்து நான் எழுதி வச்சுப்பேன். ஒரு வாரத்துக்கு என்னென்னலாம் நம்ம காய்கறி லஞ்சு தான் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். நான் என்ன லஞ்சு செய்ய போகிறோம் அதெல்லாம் நம்ம அழகாக முன்னாடியே ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்ன செய்யலாம், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.